ஹலோ மக்காஸ், இந்த வீடியோவில் நம்ம கைதி படத்தில் லாஸ்ட் சீனில் ஒரு மாஸான மினிகனை ஃபயர் பண்ணுவார் கார்த்தி சார். அந்த மினிகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கன்னு பேர் M134 மினிகன் வித் 6 பேரல் ரொட்டேட்டரி மிஷின் கன். அதோட ரேட் ஆஃப் ஃபயர் பார்த்தீங்கன்னா 2000 to 6000 ரவுண்ட்ஸ் பர் மினிட். அதோட வெயிட்டு 18 கிலோகிராம் அண்ட் இட் கேன் ஃபயர் அப் டு 1000 மீட்டர். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் ரேஞ்சுங்க அந்த கன்னுக்கு. இந்த மாதிரி வெப்பனை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அதோட எந்த மூவியில் எந்த கன்னை பற்றி டீட்டெயில்ஸ் வேணுமோ அதை மறக்காமல் கீழே கமெண்டில் பண்ணிட்டு போங்க.